தமிழ் தெரியுமா அதுக்கு? இல்லை கன்னடாவில் பேசுகிறேன். கோலாரில் நிறைய பேர் அண்ணி அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு அண்ணி என்ன ஞாபகம் இருக்கா இல்லையா? சிரோ சிரோ 3வது ஹீட்டில் மேட் பண்ணுங்க. உங்களது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபன்ச்சின்னு சொல்லுவாங்கல்ல. சாரி KGF 1, 2, 3 தம்பியை வந்து 3 இப்போ வெயிட்டாக இருக்கார், எடுத்துட வேண்டியது. பெங்களூரில் எந்த ஏரியா நீங்கள்? கார்பரேஷன்னா எந்த ஏரியா? மில்க் இன்ஃபெக்ஷன்னா கொஞ்சம் மண்ணில் இருந்து இந்த பாலெல்லாம் வந்து எல்லாம் டாமினன்ட் குட்டியாக இருக்குது. இது ரொம்ப டாமினன்ட். இந்த இருக்குல்ல, தெரியுதா? இது அதுக்கு மேலே மோசம். எப்படி போகுது பாருங்க. ஃபீமேலாக இருக்கு. போகும்போது ஐஸ்கிரீமு ஐஸ் வாட்டர் அது மட்டும். இது எல்லாத்தையும் இங்கே இப்போ க்ளோஸ்அப் சாப்பிட்டு இங்கே ஹாய், திஸ் இஸ் Dr.R.Kishore குமார் ஃப்ரம் தமிழ்நாடு. இந்த வீடியோவுக்கு கீழே என்னுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது பெய்டு அஸ் வெல் அஸ் ஃப்ரீ வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் நம்பர் அதில் இருக்குது. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து கீழே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஸோ நான் கேட்டிருக்க டீட்டெயிலில் அனுப்புங்க. ஹனி தமிழ் தெரியுமா அதுக்கு? இல்லை கன்னடாவில் பேசுகிறேன். கோலாரில் நிறைய பேர் KGFல நிறைய தமிழ் தான் இருக்காங்க. நீங்கள் பாரு, போன வருஷம் கொண்டு வரையில் எத்தனை நாள் குட்டி? 40 நாள் குட்டி தானே? 40 டேஸ் பப்பி டியூட்டி தானே போட்டு அனுப்புங்க சார். இது இங்கிட்டு திரும்ப 0 கடிச்சிருவாரா? ஷீரோ அண்ணி அங்கே பாரு. அந்த தம்பி அவரும் KGF அவர் நம்ம ஊர் தான் சார், நம்ம பக்கத்து வீட்டு தான். ஏன் அவர் ராட்வீலர் வாங்கியிருக்காரு. இதை கொஞ்சம் பிடிச்சிக்கப்பா, கடிச்சிட போகுது. எவர் ஹனி ஹனி அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு ஹனி என்ன ஞாபகம் இருக்கா இல்லையா? ஹனி நல்லா வந்திருக்குப்பா, சூப்பராக வந்திருக்கு. ஹனியோ ஏவா ஹனி கடிப்பியா? இல்லை கடிக்கிறது. நல்லா ஹெட்டெல்லாம் நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. போன தடவை வரையில் முடியெல்லாம் ஷார்ட்டாக வெட்டிக்கிட்டு ஜெர்க்கின்லாம் போட்டிருந்தீங்களா? எஸ் சார். அது எந்த எபிசோடில் வந்தீங்கன்னு தெரியல. 1 வருஷம் ஆயிடுச்சுல நீங்கள் வந்துட்டு போய்? 1 இயர் சார். பைக்கில் வந்தீங்க? எஸ் சார், புல்லட் பைக்கில். பரவாயில்ல, சூப்பராக வளர்ந்துருக்கு. ஹனி இங்கே பாருங்க. ஹனி ஹனி இங்கே பாருங்க. போன வருஷம் குட்டியில் பார்த்தது நீங்கள். மூஞ்ச காட்டுப்பா. 1 இயர் பர்த்டே எல்லாம் கொண்டாடிட்டீங்களா? எஸ் சார். ஹனி தமிழ் தெரியுமா அதுக்கு? சார் தமிழ் தான் சார். அதுக்கு வீட்டில் மதர் டங்கே தமிழ் தான் சார். ஹனி ஆனால் நீங்கள் பேசுகிற தமிழ் வேறு மாதிரி இருக்குது. அது கர்நாடகா கன்னடா கொஞ்சம் எல்லாம் கலந்துருச்சு. ஹனி எஸ்ட் குரு ஐயோ ஹனி நீ ஹனி சார் ஒன்றும் பண்ணல சார். குட்டியில் பார்த்தது காரில் வந்தீங்களா? சார் ஆமாம் சார், சும்மா எவ்வளோ நேரம் ஆகுது கோலாரிலேருந்து இங்கே வர்றதுக்கு? பரவாயில்லையா? எத்தனை கிலோமீட்டரு சார்? 120. ஏன் அங்கே நல்ல கிளினிக் எதுவும் இல்லையா KGF? பார்க்க மாட்டேங்கிறாங்க. இல்லை அதுக்கு நான் எழுதி தர டேப்லெட்லாம் ஃபாலோ பண்ணு, சரியாயிடும். சொல்லலையா பிளட் டெஸ்ட்டில் அவ்வளோது ஹீமோகுளோபின் ரத்தம்லாம் கம்மியாக இருக்குது சொன்னாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் கேட்டாக்கா லிவர் ஃபெரஸ் சிரப் கொடுத்தாங்க சார். அதை கொடுத்து எப்படி பழைக்காது? அவங்க கேட்டாக்கா என்ன சொல்கிறது, லிவர் ஃபெரஸ் சிரப் கொடுத்தாங்க. டெய்லி 3 ml ட்ரைஸ் ஃபீட் பண்ண சொன்னாங்க. சரி, இதை இறக்கிக்கிடு. இது வந்து வேற வேற ஒரே அப்பா அம்மாவில் வாங்கினது தானே? ஒரே அப்பா அம்மா தான். அது கொஞ்சம் கடிக்குது. கடிக்கல யாரையும், ஆனால் அது பார்த்தாலே பயப்படுறேன். பாடி லாங்குவேஜ் மேல் மாதிரி, பாடி லாங்குவேஜ் மேல் மாதிரி. இறக்கிட்டு சார். இதை இறக்கிட்டு அது சீரோ அதை காரில் விட்டு வந்துருக்கேன். ஏன் இதே சைஸே வேற மாதிரி இருக்குது, லென்த் அதிகம். யாரையும் கடிச்சிருக்கா? இல்லை சார், இது யாரும் கடிச்சதில்லை. மூஞ்ச காட்டுங்க, மூஞ்ச திருப்புங்க. சரி, அப்படி திரும்ப.
இங்கே வாங்கிட்டு சீரோ ரெண்டுக்கும் டேப்லெட் எழுதியிருக்கேன். ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பத்திரமா வச்சுக்கிடுங்க, கடிச்சிடாது. டெம்பர்மெண்ட்டே சரியில்லை. இதுக்கு தமிழ் தெரியுமா? இல்லை, இதோட டெம்பர்மெண்ட்டே அதிகம், ரொம்ப ஸ்லோடாக இருக்கும். இது கொஞ்சம் மூக்கு அதோட லென்த் தெரியுதா? அந்த ஸ்னோட் லென்த் அதிகம். சிரோ 3வது ஹீட்டில் மேட் பண்ணுவேன். செகண்டில் உள்ள பண்ணிடாதீங்க, குட்டியை காப்பாற்றாது, க்ரோத்தை அடி வாங்கிடும். இப்போ நான் டேப்லெட்லாம் எழுதியிருக்கேன். ஸோ அதை கொடுங்க, இன்னும் நல்ல க்ரோத் வரும். நல்லா இருக்கு. இல்லை, லென்த்து, பாடி லென்த்து உங்களது ஒரு ஸ்டைலு. இது கொஞ்சம் ஸ்னோட்லாம் கொஞ்சம் லென்த் அதிகம். இந்த நெத்திலேருந்து இங்கிட்டு வந்து பார்த்தீங்களா, அந்த ஸ்டாப் எல்லாம் கொஞ்சம் அதிகம். இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஜெர்மன் டைப் மாதிரி லென்த்து, அப்புறம் வந்து ஸ்கின்னி. ஆனால் இது கடிக்கும் நல்லா. உங்களது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபன்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ ரெண்டுக்கும் அதை அளந்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். ஒரே அப்பா அம்மா தானே ரெண்டும் பிறந்தோம். சீரோ ஏவா சீரோ என்ன என்னாச்சு? என்ன ஞாபகம் இருக்கா இல்லையா? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். சீரோ ஞாபகம் இருக்கா? கடிக்காது. என்னாச்சு? சீரோ KGF 1, KGF 2, அது KGF 3. 3வது பார்த்து இறக்கிக்குங்க. இதே காரில் விட்டு தம்பி இதை எடுப்போம். நீங்களும் பர்த்டே கொண்டாடுறீங்களா? ரெண்டு ஒரே டைம் ஒரே பிளேஸ் தான். யூடியூப்ல தமிழ் புரியுதா உனக்கு? இது 0வா? KGF 1, 2, 3. தம்பியை வந்து 3 இப்போ வெயிட்டாக இருக்கார், எடுத்துட வேண்டியது. நான் சொல்கிற டேப்லெட்டை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. சார், பெங்களூரில் எந்த ஏரியா நீங்கள்? கார்பரேஷன்னா எந்த ஏரியா? கண்டிரோ ஸ்டேடியம் இருக்கு. ஓ, அங்கே பார்த்தீங்களா ட்ரீட்மெண்ட் பெங்களூரில்? அது இது காமிக்கல சார், அதெல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க, அது முன்னே காமிச்சிருக்கோம். ஓகே. அது உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கேன், அங்கேயே தான் போகலாம், இது வேண்டாம், அது இங்கே அஸ்கி நல்லா இருப்பாங்க. அஸ்கியில் இது மில்க் இன்ஃபெக்ஷன்னா கொஞ்சம் மண்ணிலேருந்து இந்த பாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி போடுறதுக்கு முன்னாடியே சிக்ரீட் ஆகும். தமிழ் நல்லா புரியுமா? இங்கிலீஷில் பேசுகிறேன். தமிழ் புரியுமா? ஏன்னா மில்க் வந்து குட்டி போடுறதுக்கு முன்னாடியே லைட்டாக வரும். அதில் என்னென்னா மண் படுதுன்னு வச்சுக்கிட்டுங்களேன், அப்படி உள்ளே போயிடும். இப்போ மில்கில் நியூட்ரியன்ஸ் கண்டென்ட்லாம் சத்து அதிகம். ஸோ அதனால் பாக்டீரியா ஈஸியாக வளரும். இப்போ நார்மல் டேஸில் இது மாதிரி ஆகாது. இது ஓப்பன் ஆகிறதுனால உள்ள மண்ணிலேருந்து போயிடும், மண் முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், நல்ல ஸ்ட்ராங்கான ஆன்டிபயோட்டிக்ஸு. ஸோ கொஞ்ச நேரத்தில் பாலை கறந்து விட்டு வரணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து டேப்லெட் வந்து கொடுக்குறேன், அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். லூஸ் மோஷனு எத்தனை இதுக்கு அது மாதிரி வருது? ஒன்றுக்கு தான். இது ஒன்றுக்கு எத்தனை நாளாக வருது? நேற்று வந்து. இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு எல்லோ கலர் வருது. கண்ணை திறந்துருச்சா? 15 நாள் இருக்கும்ல குட்டி போட்டு. 14 days. ஆனால் 14 டேஸில் தான் குட்டி கண்ணை திறக்கும். சைஸை பார்த்தாலே தெரியுது, 14 நாள் குட்டி, 15 நாள் குட்டி மாதிரி. ஸோ பப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கேஷன் தரோம். ப்ளஸ் வந்து வயிறெல்லாம் இப்போ வந்து அந்த ஃபுட்டு செரிக்காத மில்க்கு சேர்ந்து கேஸ் மாதிரி தட்டிங்கெல்லாம் டோம்னு சத்தம் வரும். அதுக்கு சில மெடிக்கேஷன்லாம் இருக்குது. ஸோ அதை குறைக்கிறதுக்காக தான் அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள், மேக்ஸிமம் காப்பாற்றிடுவோம். என்னென்னா ரொம்ப வயிறு ஊப்பும் போகுது, என்ன ப்ளோட்டிங்னு சொல்கிறோம்ல, ஹார்ட்டு இங்கே இருக்கும், இந்த இடம் உப்புதுன்னு வச்சுக்கிட்டுங்க. வயிறு இங்கே ஹார்ட்டு லங்ஸ் எல்லாம் இருக்கும், இங்கே தள்ளும் அமுக்கும். ப்ரெஷர் இருக்கும்போது ஹார்ட்டு விரியாது, அப்படியே பப்பி வந்து ரவுண்ட் அடிக்கும் வயிற்று வலியில், வயிறு ஊப்பி.
நாக்கு வெளியே வந்துடும், ப்ளூ கலர் ஆகி ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுது, பயம் போட்டு எனக்கு பயம் ஆகிடுச்சு. இதுக்கு அது மாதிரி ஆகிடுச்சு. ரவுண்ட் அடிக்கும் வயிறு, வழியில் என்ன பண்ணுன்னா நடக்காது, காலை ரெண்டையும் விரிச்சுக்கிடும், பின்னங்கால சுற்றி சுற்றி வரும். சுற்றி வரும். வெளியூர் வேறு டிஸ்ட்ரிக்கு வேறு இதுலேருந்து வராங்க பார்த்தீங்களா, டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. அவங்களுக்கு சனிக்கிழமை ஃபுல்லாக நான் இருக்கேன். காலைல 10 மணிக்குள்ளேருந்து இருப்போம். சண்டே ஒரு நாள் தான் ஈவினிங் மட்டும் வைக்கிறது, பாக்கி நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து வைக்கிறோம். ஒரு ரெஸ்ட்டே இருக்காது, வெளியே எங்கேயும் போக முடியும். எல்லாம் டாமினன்ட் குட்டியாக இருக்குது. இது ரொம்ப டாமினன்ட். இந்த இருக்குல்ல, தெரியுதா? இது அதுக்கு மேலே மோசம். எப்படி போகுது பாருங்க. ஃபீமேல் அது இல்லை, 4 மேலே ஒரு ஃபீமேல். எது ஃபீமேலு? இது ஃபீமேல். ஆனால் பெருசாக இருக்குது. நார்மலாக ஃபீமேல் பெருசாக இல்லை, ஃபீமேல் பெருசாக வரும். மேல் கிட்ட பாஸ் பண்ணுங்க. 2 மேலில் கிராஸ் பண்ணிங்களா? டாகை பொறுத்த வரைக்கும் என்னென்னா 2 இதில் கிராஸ் பண்ணிங்களா 2க்கும் குட்டி பிறக்க வாய்ப்பு இருக்குது. சூப்பர் பெக்கண்டேஷன் சொல்லுவாங்கல்ல. மேபி இது வேறு அப்பாவாக இருக்கும், இது வேறு அப்பாவாக இருக்கும். வேற யார் இருக்கா வெளியே? அவ்வளோதானே. இது ரைட்டாக இருக்குது. அந்த சைடு உள்ளது அது அந்த மாதிரி லைட். பெங்களூர்ல ஏன் சைபீரியன் ஹஸ்கி நிறைய வளர்க்குறாங்க? கிளைமேட்னாலையா? இல்லை இதே வீட்டை விட்டு ஓடி போயிடுமே. ஓடிச்சுன்னா திரும்ப நான் வளர்த்துருக்கேன், என்கிட்ட இருக்கு. மேலா அந்த மேல் குட்டி அது மாதிரி இருக்கு. அப்பா இதான் அப்பாவா? ப்ளூ ஐஸு. என்ன ரேட்டுன்னு கொடுப்பீங்க குட்டிங்கெல்லாம்? யாராவது கேட்டால் சொல்லி விட்றேன். ப்ரைஸ் பப்பியெல்லாம் எவ்வளோதுன்னு கொடுப்பீங்க? ஓகே, இது எல்லாத்தையும் இங்கே இப்போ க்ளோஸ்அப் ஷாட் இருக்குது. இங்கே வரலாம், கிட்ட கொண்டு இதை மட்டும் எடு. என்ன தெரியும், மூஞ்சி தெரியுமா? எடுத்து குட்டியை கொஞ்ச நேரம் உள்ளே வச்சுக்கிடுங்க, வயிறை செக் பண்ணிடுறோம். வந்துருச்சு. இதுவும் ரொம்ப கான்சிபஸ் இருக்கும், ரொம்ப சிவியர்லி. இது விட்டுருந்தீங்கன்னா இதுக்கு தானே மயக்கம் வர்றது. ஏன்னா இவ்வளோதெல்லாம் கிட்டா இருக்கக்கூடாது, தெரியுதா? முடி போயிருக்கு, முடி இருக்குது தெரியுதா? தெரியுது. அதோட அம்மாவோட முடி. காப்பாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறத மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுவேன். பெங்களூர்லேருந்து டெய்லி அப்படியே வந்துட்டு போகணும். அவரோட வச்சுக்கோங்க, எடுத்துக்கோ. 2 தண்ணிங்க முடியும், அவ்வளோதான். நான் சொல்கிறேன், நம்பர் கொடுத்துட்டு போங்க. யாராவது இந்த வீடியோ போடையில் நம்பர் வேணால் போட்டு விட்றேன். தமிழ்நாட்டுக்கு வந்தால் கஷ்டப்படும். நல்லா லாங் ஷர்ட் போ. ஸ்மெல்லு தெரியுதா? வயிறு கெட்டு போன ஸ்மெல்லு. அப்படியே லாங் ஜாஸ்தி இருக்கு சார். லாங் ஷர்ட், லாங் மேலே தூக்கிக்கலாம். நேராக பாரு, சும்மா இங்கே பாரு. பாப்பா ஏன் கிட்ட வர மாட்டேங்குது? அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லாமே கிளியராக, அதை ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப அழகு சைபீரியன். இங்கே பாருங்க ரோபி. போகும்போது ஐஸ்கிரீமு ஐஸ் வாட்டர் அது மட்டும் கொடுங்க. இதுக்கப்புறம் அம்மாவுக்கு தனியாக டேப்லெட் எழுதிருக்கேன், பப்பிக்கு சிறப்பு. ஸோ அந்த வயிறு உப்பாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹோமியோ மெடிக்கேஷன் எழுதிருக்கோம். உருண்டையா ஒவ்வொரு வேளையும் 2 வாயில் போட்டு. அதே மாதிரி சிரிஞ்சில் வச்சு கொடுக்கும்போது சைடில் கொடுக்கணும், குறையேறாமல் பார்த்து. இதுக்கு பால் வர்றதுக்கு நாட்டி அது இல்லை, அதுக்கு நான் ஒரு வாங்கி வந்துட்டு டேப்லெட்டை. அதுக்கு அதோட நான் ஹோமியோ மெடிக்கேஷன் எழுதியிருக்கேன், அது நல்லா கேட்கும். அத்தை எங்கே போகிறது, ஒரு மாதம் 15 நாளாக கூட வந்து போகணும் சார். நமக்கு குட்டி நல்லா ஆச்சுன்னா போகிறோம். இது ஒன்றுமே வர தேவையில்ல, கன்ஃபார்மாக எல்லாம் பொழைச்சிக்கிடும், கவலைப்படாது.
அதனால தான் கொஞ்ச நேரம் டைம் எடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன். இது வந்துட்டு போய் யாருக்குமே பெருசாக வந்து எல்லாத்தையுமே பொழைச்சிருக்குது. மேபி ஒன்று அது அந்தளவுக்கு மோசமாகவும் இல்லை. ஒன்று ரொம்ப சிவியராக இருந்தால் கூட 10 குட்டியில் 1-2 போகிறது நார்மல். மேக்ஸிமம் எல்லாத்தையும் சேவ் பண்ணிக்கிறேன். சேலம் எந்த ஊர்லேருந்து வருவாங்க. அதை திருப்பி நான் வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். கண்ணில் அழுக்கு வருதா? குட்டி எவ்வளோதுன்னு கொடுத்தீங்க? சொல்லுங்க சார். இல்லை அந்த குட்டி ஒரு குட்டி எவ்வளோதுன்னு கொடுத்தீங்க? அதான் அதுக்கு 25 கொடுப்போம். 5 குட்டியும் பொழைச்சிக்கிடுச்சு இல்லை? அது வரைக்கும் சந்தோஷம். இதே மாதிரி அது கொஞ்சம் 2 வந்து பப்பி எடுத்துட்டு வந்தேன். கேட்கலாம் எனக்கு இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இப்போ நான் ஷூட் பண்ணி ஆடு போட்டு விட்ருப்பேன். உங்கள் நம்பரை டேரெக்டாக போட்டு விட்டாங்கன்னா உங்கள்கிட்டயே வாங்கிட்டு போயிடுவாங்க. புரியுதா? ஏன்னா இப்போ பப்பி எப்படி இருக்குன்னு பார்க்க நினைப்பாங்க. நம்ம எடுத்தது குட்டியில் இன்ஃபெக்ஷன் இருக்கப்போ ட்ரீட்மெண்ட் எடுப்பா எடுத்தோம். ஸோ அது அந்த வீடியோ கிளாரிட்டி இருக்காது. இப்போ நாங்கள் எடுக்கிறது இது வந்து 4Kல எடுப்போம். அந்த இது இப்போ ஃபோனில் உள்ளதெல்லாம் ப்ரொஃபஷனல் திருப்பி ஒரு வீடியோ கேட்பாங்க. பெரிய மிஸ். சார் மத்தியானம் வந்தால் என்னைக்கு வர்றீங்க? நாளைக்கு வரேன்னா நாளைக்கு வரேன். சேலம் விஷயம் பெங்களூர்லேருந்து திருப்பி வருவீங்களா? இதுக்காக அண்ணன் இன்னும் பண்ண சார் பெருசாகிடுது. அப்புறமா அது இன்ஜெக்ஷன் எல்லாம் கொடுக்கணும். இல்லைப்பா அதே வேக்சின் போட்டிங்களா? எத்தனை நாள் ஆச்சு? 30 டேஸ்லேயே வேக்சின் இருக்கு. 30 டேஸ்லேயே இருக்கு. பார்வோ ப்ரிவென்ட் பண்ணுறது. ஸோ அது போடுறது பெஸ்ட்டு. நீங்கள் நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் எடுத்துகிட்டு வாங்க. வேக்சினும் ஃபஸ்ட்டு கார்டு போட்டு கொடுத்துட்றோம். நீங்கள் விற்கும் போது அதையும் சொல்லி வேணா வாங்கிக்குது. வேக்சின் போடாமல் கொடுக்குறது உங்களுக்கும் ரிஸ்க்கு, வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ரிஸ்க்கு தான். ஒருவேளை வாங்கிட்டு போய் அங்கே நோய் வந்துருச்சுனாலும் திருப்பி பணம் கேட்பாங்க. அது ஒரு பஞ்சாயத்து போகும். எப்பயுமே வேக்சின் போட்டு கொடுங்க. யார் சொன்னால் 45 நாள் தான் வேக்சின் இருக்குன்னு? இங்கே டாக்டர் அத்தான் இப்போ வச்சு ஸ்லிப்பு கூட கொடுத்துருக்கேன் பசங்க. அதாவது இப்போ பப்பி டிப்பின்ட்டு படுக்க வச்சுக்கணும். கட் பண்ணி